Vivo s16 Pro ஃபர்ஸ்ட் இதோட டிசைன் ஃபேக்டர் பார்ப்போங்க. ஸோ டிசைன் ஃபேக்டர் நல்லாவே இங்கே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ விவோவை பொறுத்தளவு டிசைன் ஃபேக்டரில் எங்கேயுமே குறைக்க மாட்டாங்க. ஸோ இதில் இடத்துல நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன் ஃபேக்டரில் ஒரு 3 மேனுவல் கேமரா அரேஞ்ச்மெண்ட்டில் ஒரு பக்கத்தில் ஒரு ஃப்ளாஷோட இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கேமரா அரேஞ்ச்மெண்ட்டு எப்பயும் போல் இருந்தாலும் இந்த கேமராவோட பம்ப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சட்டரான ஒரு செட்டிலாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு அந்த கேமராவும் சின்ன சின்ன ஹோல்ஸ்குள்ளே நல்லாவே இங்கே சூப்பராக இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எப்பயும் போல் உங்களுக்கு பின்னாடி ஒரு சைனிங்கான ஒரு மேட் ஃபினிஷ் ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு இங்கே டிசைன் ஃபேக்டர் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கலர் வேரியன்ட்டு, ஒன்று பிளாக், இன்னொன்று வந்து மின்ட் கலருங்க. ஸோ இது மாதிரி ஒரு 2 கலர் வேரியன்ட்ல s16 Pro இந்த மொபைல் லான்ச் பண்ண போறாங்க. அடுத்து இந்த மொபைலோட டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஒரு 6.78 இன்ச் ஒரு AMOLED 128 ஸ்டஃபர் ஸ்டேட்டோட HDR10 சப்போர்ட் வித் 1000 nit பிரைட்னஸோட சென்டர்ல ஒரு சின்ன பஞ்ச் கோல் கேமராவோட இங்கே ப்ரொவைட் பண்றாங்க. இங்கே டிஸ்பிளே சைடில் நல்லாவே பெண்ட் ஆகி கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிஸ்பிளே தான்